வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை சமையல்ல சிக்கன் மஞ்சூரியன் ரெசிபி எப்படி பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம புதுக்கோட்டை சமையல் சேனலை நீங்க முதல் தடவை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி பண்றது அப்படிங்கறத பார்த்துடலாம். இன்னைக்கு 400 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வினிகர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு முழு முட்டையும் உடைச்சு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான், சிக்கன் நம்ம வந்து நல்லா கலந்து வச்சிட்டோம். இப்போ நான் வந்து நல்லா வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன் சிக்கன் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு நான் இப்போ பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். அது கூடவே வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் வந்து வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலே வந்து நல்லா வந்து முறுமுறுன்னு இதாகிடும், உள்ளுக்குள்ளே வந்து வெந்திருக்காது. ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணால் போதும். 10 நிமிஷத்து வரைக்கும் நல்லா வந்து மொறுமொறுன்னு குக் பண்ணி எடுத்து ஒரு எண்ணெய் வடிகிற கரண்டி வச்சு அந்த சிக்கனை வெளியில் எடுத்து எண்ணெய் வடிகிற தட்டில் வந்து வச்சுக்கலாம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து நான் வந்து அந்த எண்ணெய் வடிகிற தட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். சிக்கன் மஞ்சூரியன் ரெசிபி செய்கிறது ரொம்ப சுலபம்தான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அதே மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து எல்லா சிக்கனையுமே வந்து வடித்து எடுத்து வச்சிட்டேன் எண்ணெய் இல்லாமல். இப்போ அடுத்து சிக்கன் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சிக்கன் வறுத்த எண்ணெயே வந்து ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா 10 பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. குடமிளகா ஒரு அரை குடமிளகா எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. இதில் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்து வந்துருக்கேன், ஸோ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதிக்க விட்டுடலாம். கொதித்ததுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றி லைட்டாக மட்டும் கொதிக்க விடுங்க. இது கொதிக்கிற நேரத்தில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோடனே நல்லா கெட்டியாகும். நீங்கள் இந்த ரெசிபி செய்யும்போது அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு தான் பண்ணணும், இல்லாட்டினா டக்குன்னு உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக போயிடும். இதில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வறுத்து வச்சுருக்கோம்ல சிக்கன், அதை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இலை வந்து இருக்கும், ஸோ கொத்தமல்லி இலையை வந்து கொஞ்சமாக தூவி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான சிக்கன் மஞ்சூரியன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபியை நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு வீட்டில் சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும். நீங்கள் வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் மஞ்சூரியன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம புதுக்கோட்டை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு வந்து உங்களை பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.